நேற்று நடந்த மீட்டிங்கில் சீஃப் மினிஸ்டர் விஜய் அண்ணாக்கு ஒரு இவி மாடல் டைகாஸ்ட் கார் கிஃப்டாக கிடச்சிருக்கு. விஜய் அண்ணா கையில் இருக்கிறது ஒரு 1:24 ஸ்கேல் டைகாஸ்ட் கார் தான். ஒரு ஒரிஜினல் காரோட சைஸை விட 24 மடங்கு சின்னது அப்படின்றதான் அதோட அர்த்தம். நிறைய பேர் இந்த மாதிரி கார் இருக்கா ப்ரோ அப்படின்னு என்கொயரி பண்ணியிருந்தீங்க. விஜய் அண்ணா அதை அவ்வளோ உன்னிப்பாக பார்க்கறதுக்கு காரணம் அந்த ஸ்கேல் சைஸில் ஒரு காரை ரியலாக பார்க்குற மாதிரி டீட்டெயிலிங் அவ்வளோ பக்காவாக இருக்கும். பார்க்கறதுக்கு அதே மாதிரி டைகாஸ்ட் கார் மாடல்ஸ் நம்ம ஷாப்லேயும் அவைலபிளாக இருக்குது. நிஜமாக சொல்கிறேங்க, இந்த மாதிரி ஒரு டைகாஸ்ட் காரை கிஃப்ட் கொடுத்து பாருங்க. அப்புறம் ஏன் விஜய் அண்ணா அவ்வளோ உன்னிப்பாக அந்த காரை பார்த்தாருன்னு உங்களுக்கும் தெரியும். ஏன்னா அதோட டீட்டெயிலிங்கை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கும் இதே மாதிரி டைகாஸ்ட் கார் மாடல் வாங்கணும் இல்லை கிஃப்ட் பண்ணணும்னு ஆசை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியற நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன்லேயும் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வாஷர்மேன் பெட் லொக்கேட்டாக இருக்கிற நம்ம யூனிக் பஜாஜ் ஷாப்பை டேரெக்டாகவும் விசிட் பண்ணிக்கலாம்.